அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆர்ஆர்பி ஆனுவல் பிளானர் ஓகேங்களா. ஸோ இயர்லி ஒன்ஸ் வந்து நமக்கு ஆர்ஆர்பி ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ல இருந்து இயர்லி ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 2024 இருந்து எக்ஸாம்ஸ் நடத்த போறாங்க, நடத்திக்கிட்டு இருக்காங்க ஓகேங்களா. அப்போ அடுத்த வருஷம் 2026ல என்னென்ன எக்ஸாம்ஸ் எல்லாம் வரப்போகுது, அந்த 1 இயர்ல 2026ல பாத்தீங்கன்னா எவ்வளவு நம்பர் ஆஃப் வேகன்சி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தியுமே நம்ம ஒரு டீடைலான வீடியோவா இந்த வீடியோவுல பார்க்க போறோங்க. ஒரு வருடத்துல 1,00,000க்கு மேல வேகன்சி. இது சும்மா ஒன்றும் சொல்லுங்க, கண்டிப்பா வந்து எல்லாமே சேர்த்து, அதாவது ஜேஇ ஜூனியர் இன்ஜினியர் ஆகட்டும், என்டிபிசி கிராஜுவேட் அண்டர் கிராஜுவேட் ஆகட்டும், ஏஎல்பி அசிஸ்டன்ட் லோகோ பைலட் ஆகட்டும், அப்புறம் லெவல் 1ன்னு சொல்ற குரூப் டி எக்ஸாமினேஷன்ஸ் ஆகட்டும், அது போக டெக்னீஷியன் கிரேட் 1 கிரேட் 3 ஆகட்டும், அது போக மெடிக்கல் ஃபீல்டு இருக்க பேராமெடிக்கல், அது மாதிரியான எல்லா எக்ஸாம்ஸுமே சேர்த்து 1 லேக்குக்கு மேல வேகன்சிஸ் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எஸ்எஸ்சிக்கான ஆனுவல் பிளானரும் இன்னும் உங்களுக்கு வரல ஓகேங்களா. ஸோ டிசம்பர் இந்த வீக் நெக்ஸ்ட் வீக்ல நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுலயுமே எஸ்எஸ்சி சிஜிஎல் இருக்க போது, அதுலயுமே பாத்தீங்கன்னா சிஹெச்எஸ்எல் இருக்க போது, எம்டிஎஸ் இருக்க போது. இந்த இயற்கான எம்டிஎஸ் எக்ஸாமே இன்னும் வைக்கல. இந்த இயற்கான என்டிபிசி கிராஜுவேட் அண்டர் கிராஜுவேட் இன்னும் வைக்கல. இப்பதான் நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம், அப்ளை பண்ணி வச்சிருக்கோம். இன்னும் குரூப் டி எக்ஸாம்ஸே பாத்தீங்க அப்படின்னா பாதி ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 தான் நமக்கு நடந்திருக்கு. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னும் பாதி பேத்துக்கு ஜனவரி 16 வரைக்கும் எக்ஸாம்ஸ் இருக்குங்கிறனால இன்னும் பாத்தீங்கன்னா எக்ஸாம் இன்டிமேஷனே வரல. அப்போ இந்த நோட்டிபிகேஷன் எல்லாம் எப்ப சார் வரப்போகுது, இதுக்கு எப்படி சார் இப்ப இருந்து ப்ரிப்பேர் பண்ணா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷா ஸ்கிராச்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம எக்ஸாம்ஸை கிராக் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியும். அது எந்தெந்த மந்த்ல என்னென்ன எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் இருக்க போகுது, எவ்வளவு வேகன்சி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தியுமே நம்ம பார்க்க போறோங்க இந்த வீடியோல. புதுசா இருந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. உங்க எல்லாருக்குமே இது விசிபிளா இருக்கும் நான் நினைக்கிறேன் ஓகேங்களா. ஓகே, ஒரே நிமிஷம். விசிபிளா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபைன். ஸோ இங்க பாருங்க, அதாவது பாத்தீங்கன்னா ரயில்வே மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு நோட்டீஸ் வந்து, இது வந்து ஆல்மோஸ்ட் நீங்க சீரியஸா நீங்க ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த நோட்டீஸை பத்தி பார்த்திருப்பாங்க. 5 இது அபிஷியலா நம்ம எல்லாருக்குமே, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ எந்த ஒரு வெப்சைட்லயுமே இது வரல. பட் வந்து அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள பண்ண ஒரு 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 லெட்டர் வந்து இங்க வந்து நமக்கு வந்து சோசியல் மீடியாவில் இது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இது ஃபேக்கு கிடையாது, இது உண்மையுமே கூட ஓகேங்களா. ஸோ எவ்வளவு வேகன்சி வரப்போகுது அப்படிங்கிறத பத்தியுமே பாக்குறோம் ஓகேங்களா. ஒவ்வொரு ஜோனுக்குமே, எல்லா ஜோனுக்குமே அதாவது பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆகட்டும், இல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி அண்ட் பர்பஸ் அந்த யூனிட் ஆகட்டும், அது எல்லாத்துக்குமே சேர்த்து அடுத்த வருஷம் 2026க்கான நாமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா எவ்வளவு வேகன்சி இருக்கும், எவ்வளவு வேகன்சி கொடுக்க முடியும் அப்படிங்கறத பத்தி இதுல வந்து டீடைலா சொல்லியிருக்காங்க. பாத்தீங்கன்னா எடுத்த உடனே நமக்கு எப்போதுமே தெரியுங்க, 2024க்கான ஏஎல்பி எக்ஸாம்ஸோட ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்துருச்சு. 2025க்கான ஏஎல்பி எக்ஸாம்ஸ் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. அது போக 2026க்கான அசிஸ்டன்ட் லோகோ பைலட் ஏஎல்பி எக்ஸாம் ஜனவரி டு மார்ச்க்குள்ள எக்ஸாம்ஸ் இருக்கும். இதோட வேகன்சி பாத்தீங்கன்னா அப் டு 2027 ஜூன் வரைக்கும் இருக்கிற வேகன்சிஸ் வந்து இப்ப சேர்த்து போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து இப்போ ஜனவரி மார்ச்க்குள்ள இருக்கும் அப்படின்னா நமக்கு பிப்ரவரியில கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இல்ல மார்ச்ல கூட நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஓகேங்களா. ஏன்னா எக்ஸாம்ஸ் இன்னும் பாத்தீங்கன்னா 2025ஓட கிராஜுவேட் அண்ட் அண்டர் கிராஜுவேட்டோட எக்ஸாமினேஷன்ஸே இன்னும் நடத்தல. அதுவே பாத்தீங்கன்னா இப்போ லெவல் 1 வந்து 2024ஓட லெவல் 1 எக்ஸாம்ஸ் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருக்கு. அப்போ ஜனவரி முடிச்சதுக்கு அப்புறமா பிப்ரவரியில இருந்து உங்களுக்கு எக்ஸாம்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது ஓகேங்களா. அப்போ பாத்துக்கோங்க, ஒரு பக்கம் எக்ஸாம்ஸ் நடக்கும், இன்னொரு பக்கம் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும். அப்போ தொடர்ச்சியா எக்ஸாம்ஸ் இருக்கு. இப்போ இதோட உங்களுக்கு இந்த பிளான் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா வேகன்சி இல்லாம இருக்க போறதே கிடையாது. கண்டிப்பா மினிமமா இப்போ இந்த இயர்ல இருந்த மாதிரியே வேகன்சி அடுத்த இயர்ல இருக்கும். அப்போ நீங்க ஃபைனல் வரைக்கும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போறீங்க. இன்கேஸ் 1-2-3 மார்க்ல மிஸ் ஆகுதுன்னா கூட அடுத்தடுத்து 2 மாசத்துல அடுத்த எக்ஸாம்ஸோட மெயின்ஸ் வந்துடும். 2 மாசம் ஒரு மாசம் கேப்லயே அப்படிங்கும்போது உங்களுக்கு பெரிய கேப் ஒன்றும் இருக்காது. அப்போ கண்டினியூஸா நம்ம படிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா இப்ப ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணா கூட கண்டிப்பா கிராக் பண்ண முடியும். ஏன்னா இதுல வந்து தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மெயினா இல்லவே இல்லை, இங்கிலீஷ் லாங்குவேஜ் இல்ல. கொஷின்ஸ் மேக்ஸ் ஆகட்டும், ரீசனிங் ஆகட்டும், ஜிகே ஜிஎஸ் ஆகட்டும், அது எல்லாமே நீங்க தமிழ்லயே எக்ஸாம்ஸ் எழுதிக்கலாம். அண்டர் கிராஜுவேட், கிராஜுவேட், ஜேஇ எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே நீங்க தமிழ்லயே எழுதிக்கலாம். தமிழ்லயே ஷோ ஆகும். தமிழ்ல இருக்க கொஷின்ஸே நல்லா தான் இருக்கு ஓகேங்களா. அப்போ டெக்னீஷியன் பாத்தீங்கன்னா டெக்னீஷியன் செக்ஷன் கண்ட்ரோலர் அப்படிங்கிற இந்த எக்ஸாம்ஸோட நோட்டிபிகேஷன் வந்து ஏப்ரல் டு ஜூனுக்குள்ள வரலாம் அப்படிங்கிறாங்க. மேபி ஒரு 2 மாசம் தள்ளி போகலாம். ஆனா ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. கண்டிப்பா வேகன்சி இருக்கு 2026ல.
ரயில்வேக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேகன்சி இருக்குது. நல்ல சீரியஸா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு வேகன்சினாலும் அது ரொம்ப பெருசா தெரியும். அப்போ 2024 இருந்து ரயில்வேக்கு வந்து எல்லா எக்ஸாமுக்குமே நோட்டிபிகேஷன் இயர்லி ஒன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். எப்படி டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் போடுறாங்களோ அதே மாதிரி எஸ்எஸ்சி ஆனுவல் பிளானர் போடுறாங்களோ அது மாதிரி ரயில்வேக்கும் நாங்க கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாருமே அதிகபட்சமா நம்ம என்ன பார்ப்போம், என்டிபிசி கிராஜுவேட் அண்ட் அண்டர் கிராஜுவேட் தான் நம்ம பார்ப்போம். நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிங்கிறது அது பாத்தீங்கன்னா ஜூலைல இருந்து செப்டம்பர், ஜூலை டு செப்டம்பருக்குள்ள உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸோட நோட்டிபிகேஷன் வரலாம். அதுல இருந்து ஒரு 3 to 5 months அந்த கேப் இருக்கலாம். இல்ல வந்து அதுக்கு முன்னாடியே வைக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். பட் நமக்கு நோட்டிபிகேஷன் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்போ ரயில்வேக்கு ப்ராப்பரா ஃபாலோ பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும். தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா உங்க ரயில்வே சைட்ல இருந்து நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கு. அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அவுட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இது வந்துருச்சு, இன்னைக்கு கூட கிராஜுவேட் அண்டர் கிராஜுவேட்டோட சிபிடி 2 ஓட ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்தடுத்து ரொம்ப ஃபாஸ்டாவே இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ப்ராப்பரா உட்காந்து படிச்சோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒரு போஸ்டிங்க்கு ஓடி போயிடலாம், ஏதாவது ஒரு போஸ்டிங் எடுத்து போயிடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெயினா நிறைய பேரு 10th லெவல்ல இருக்கிற லெவல் 1 அதாவது குரூப் டி எக்ஸாம்ஸ் வந்து அக்டோபர் டு டிசம்பருக்குள்ள அடுத்த வருஷம் 2026 அக்டோபர் டு டிசம்பருக்குள்ள உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரலாம் அப்படிங்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம எழுதிட்டு இருக்காங்க பாத்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க, எக்ஸாம்ஸ் பாதி போயிட்டு இருக்கு. அது 2024ஓட குரூப் டி எக்ஸாம்ஸ். 2025ஓட குரூப் டியோட நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா இன்னும் நோட்டிபிகேஷனே ரிலீஸ் பண்ணல. ஆனா அதோட வேகன்சி பாத்தீங்கன்னா டென்டேட்டிவா 22,000 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ 2024ஓட குரூப் டி எக்ஸாம்ஸ்க்கு வந்து 32,000 வேகன்சி. இது இல்லாம இங்க ஒரு 32,000 போஸ்டிங்கா, இங்க ஒரு 2025ல ஒரு 22,000 போஸ்டிங்கா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2026ல லெவல் 3 எக்ஸாம்ஸோட லெவல் 1ஓட எக்ஸாம்ஸோட நோட்டிபிகேஷன் வரப்போகுது. இதுலயும் குறைஞ்சது ஒரு 20,000க்கு மேல வேகன்சி தான் வரப்போகுது. அப்போ நீங்க 10th படிச்சிருந்தா மட்டுமே நீங்க இந்த 2024 நோட்டிபிகேஷன் நீங்க அப்ளை பண்ணலைன்னா கூட 2025ஓட நோட்டிபிகேஷன் இன்னும் வரல. அது ஒண்ணுதான் இன்னும் ரிலீஸ் பண்ணாம இருக்கான். அதுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததா வர அக்டோபர் டு டிசம்பருக்குள்ள இருக்கிற லெவல் 1 எக்ஸாம்ஸ்க்கு நீங்க எழுதலாம். அப்போ இதுல ஒரு 20,000, இதுல ஒரு 22,000, இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு 42,000 வேகன்சி வந்துடும். அது போக பாத்தீங்கன்னா நமக்கு என்டிபிசி கிராஜுவேட் அண்டர் கிராஜுவேட் ஜேஇ எக்ஸாம்ஸ் இருக்கு. அது போக அசிஸ்டன்ட் லோகோ பைலட், அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெக்னீஷியன் எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து 90,000 இருந்து 1,00,000 வேகன்சிக்கு மேல இருக்கும். இது இல்லாம எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸுமே சிஜிஎல தவிர நீங்க சிஹெச்எஸ்எல் எம்டிஎஸ் எக்ஸாம்ஸ் தமிழ்ல எழுதலாம். இங்கிலீஷ் லாங்குவேஜ் அதாவது இங்கிலீஷ் சப்ஜெக்டை தவிர மற்ற எல்லாமே நீங்க தமிழ்லயே எழுதலாம் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதனால எஸ்எஸ்சி ரயில்வேல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலயுமே நிறைய வேகன்சிஸ் இயர்லி ஒன்ஸ் வந்துட்டே இருக்கு. அது தெரியாம இருக்கு. தமிழ்நாடு எக்ஸாம்ஸ் மட்டும் இல்லாம ஸ்டேட் எக்ஸாம்ஸ் மட்டும் இல்லாம சென்ட்ரல்லையும் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையுமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்த வேகன்சி, இது வந்து நோட்டிபிகேஷன் தான். அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கு வந்து ஆர்ஆர்பி ஜம்மு காஷ்மீர் வந்து நீங்க வந்து எங்களுக்கு வந்து எவ்வளவு வேகன்சி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சர்வே மாதிரி எடுத்து கொடுங்கன்னு அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள கொடுத்த ஒரு ஒரு சர்க்குலர். இதை பார்த்துக்கோங்கப்பா, ஓகேங்களா? ஸோ அப்போ கண்டிப்பா இது ஒரிஜினல் தான், ஃபேக் கிடையாது. ஸோ அதனால இதோட வேகன்சி கண்டிப்பா அடுத்த வருஷத்துல வரப்போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2025க்கான நோட்டிபிகேஷன்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு வரப்போகுது, இதோட நோட்டிபிகேஷன் இன்னும் வரல. ஆனா அப்ராக்சிமேட்டா பாத்தீங்கன்னா 22,000 வேகன்சி சொல்லியிருக்காங்கப்பா. கிளியரா? சோ அதனால அதை பார்த்துக்கோங்க. அது இல்லாம ரீஜியன் வைஸா உங்களுக்கு சதர்ன் ரீஜியன், அப்புறம் பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸாவும் உங்களுக்கு வேகன்சியோட லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரிஜினல் தான். 12/12/2025ல ரிலீஸ் ஆன ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள சர்க்குலேட் ஆன ஒரு சர்க்குலர் தான். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ச்சியா வந்து ரயில்வேக்கான சிலபஸ் என்ன, ஸோ டிஎன்பிசி மட்டும் இல்லாம ரயில்வேக்கான சிலபஸ் என்ன, அதுவுமே பாத்தீங்கன்னா இப்ப சார் இதுல ஆர்பிஎஃப் அப்புறம் ஆர்பிஎஃப் எஸ்ஐபிசி எக்ஸாம்ஸ் கான்ஸ்டபிளோட எக்ஸாம்ஸ்லாம் இதுல இல்லையே சார் நிறைய பேர் கேட்பாங்க. ஆர்பிஎஃப்ல அதாவது ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஆர்பிஎஃப் ஓட எக்ஸாமோட எஸ்ஐ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ஸ்டபிள் இந்த 2 எக்ஸாம்ஸுமே எஸ்எஸ்சி டிபார்ட்மெண்ட் தான் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம்ஸோட ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி தான் உங்களுக்கு வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ் தான் வந்து உங்களுக்கு ஆர்பிஎஃப் கண்டக்ட் பண்ண போறாங்க. அப்படிங்கிறதுனால இதுல வந்து உங்களுக்கு ஆர்பிஎஃப் அப்புறம் பாத்தீங்கன்னா கான்ஸ்டபிளோட நோட்டிபிகேஷன் இதுல இருக்காது, ஓகேங்களா? அதுலயுமே பாத்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்சி ஜிடிக்கான என்ன ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி போகுமோ அதே மாதிரிதான் ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் எஸ்ஐக்கான எக்ஸாமினேஷன்ஸ் அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க. மேபி உங்களுக்கு எஸ்எஸ்சி ஓட ஆனுவல் பிளானர் வந்துச்சுன்னா அதுல உங்களுக்கு வந்து ஆர்பிஎஃப் ஓட வேகன்சியோ ஆர்பிஎஃப் நோட்டிபிகேஷன் பத்தி அதுல இன்னும் ஒரு சில நாட்கள்ல அதோட நோட்டிபிகேஷன் பத்தி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஸோ அதனால நிறைய வேகன்சி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ரயில்வேக்கும் எஸ்எஸ்சிக்கும் பெரிய டிஃபரன்ஸ்ல சிலபஸ் இருக்க போறே கிடையாது. சேம் தான். என்ன எஸ்எஸ்சியில பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன அடிஷனலா படிப்போம் அப்படின்னா இங்கிலீஷ் வந்து நம்ம ஜெனரல் இங்கிலீஷ் வந்து அதிகமா படிப்போம் அடிஷனலா. அது போக ஜிகேஜிஎஸ் ஆகட்டும், மேக்ஸ் ஆகட்டும், எங்க லெவல் 1 எக்ஸாம்ஸ்லேயே அட்வான்ஸ் மேக்ஸ் கேட்டு வச்சிடறாங்க. சைன் தீட்டா, காஸ் தீட்டா, ட்ரிக்னாமெட்ரி அப்படின்ற மாதிரி அட்வான்ஸ் மேக்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எஸ்எஸ்சிலேயே அட்வான்ஸ் மேக்ஸ் இருக்கு. ரயில்வே லெவல் 1லயும் 10th குவாலிஃபிகேஷன்லயும் அட்வான்ஸ் மேக்ஸ் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ வந்து ஒன்னே ஒன்று மட்டும் தான் எஸ்எஸ்சிக்கு அடிஷனலா நம்ம படிப்போம். என்ன படிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் மட்டும்தான். சேம் சிலபஸ் தான் இருக்க போகுது. ஓகேங்களா, முக்கால் சிலபஸ் வந்து சேமா தான் இருக்க போகுது. அதனால சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க யூடியூப்ல போட்டு பார்த்தாலே நிறைய ரயில்வேக்கு எப்படி படிக்கணும்னு நிறைய சேனல்ஸ்ல நிறைய இடங்கள்ல போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு தொடர்ச்சியா, அதாவது பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க படிக்க ஆரம்பிச்சிடணும். நோட்டிபிகேஷன் வர்றதுக்குள்ள நீங்க ஆல்மோஸ்ட் ஒரு 70 to 80% ஆஃப் த சிலபஸை முடிச்சிட்டீங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன் வந்த நாள்ல இருந்து நீங்க ரிப்பீட் ரிவிஷன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மார்க் டெஸ்ட். எப்பெல்லாம் மார்க் டெஸ்ட் ரிவிஷன் பண்றோமோ அப்பதான் நம்ம சக்சஸ் ஆகும். ஓகேங்களா, அப்போ நோட்டிபிகேஷன் வரட்டும், இதெல்லாம் ஃபேக் அப்படி இப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஒரு இயரே முடிஞ்சு போயிடும். அதனால நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே ரயில்வேவோட சிலபஸ் என்ன, ரயில்வேக்கு வேர் டு ஸ்டடி, எங்க படிக்கலாம், எப்படி படிக்கலாம், மேக்ஸ் போர்ஷனை எப்படி கவர் பண்ணலாம், ரீசனிங் போர்ஷனை எப்படி கவர் பண்ணலாம். ஒன்ஸ் நீங்க சிலபஸை முடிச்சிட்டீங்கன்னா ரிப்பீட்டடா பிராக்டிஸ் தான் பண்ண போறீங்க. ஏதாவது ஒரு புது மாடலை ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ்ல எங்கேயாவது ஒரு சில டைப் மட்டும்தான் புதுசா கொண்டு வந்து இன்க்ளூட் பண்ணுவான். அதே மாதிரி நிறைய யூடியூப் சேனல் புது டைப்ல ஒரு கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்னு அழகா உங்களுக்கு காட்டிடுவாங்க. அப்போ அந்த புது டைப்ல இருக்கிற அந்த கொஸ்டின்ஸை மட்டும் நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டா போதுமானது. ஒன்ஸ் தான் நீங்க சிலபஸை கவர் பண்ண போறீங்க. சிலபஸை கவர் பண்ணதுக்கு அப்புறமா ரிப்பீட் ரிவிஷன் பண்ண போறீங்க. ரயில்வே எக்ஸாம்ஸ்ல நடக்கிற ஒரு 5-6 எக்ஸாம்ஸையும் நீங்க அட்டன் பண்ணலாம். எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்ல நடக்கிற ஒரு எஸ்எஸ்சி, சிஹெச்எஸ்எல், சிஜிஎல், அப்புறம் பாத்தீங்கன்னா எம்டிஎஸ் எக்ஸாம்ஸ், அப்புறம் நீங்க பிசிக்கலி ஃபிட்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து எது எழுதலாம், எஸ்எஸ்சி சிபிஓ எழுதலாம், டெல்லி போலீஸ் எழுதலாம், எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம்ஸ் எழுதலாம். இவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு. நம்ம தமிழ் பசங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ், அதை விட்டா டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாம்ஸ் அவ்வளவுதான் இருக்கு. பட் இதுக்கும் படிங்க, அதுக்கும் சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் இன்வால்வா பண்ணோம்னா கண்டிப்பா நிறைய போஸ்டிங்க நம்ம தமிழ் மக்களும் எடுத்துட்டு போகலாம். அப்படிங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. ஸோ புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து நம்ம எஸ்எஸ்சிக்கான சிலபஸ்ல எப்படி நம்ம கவர் பண்றது, ரயில்வேக்கான மேக்ஸ், ரீசனிங், ஜிகேஜிஎஸ் எங்கிருந்து படிப்பது அப்படிங்கிறத பத்தின அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பா இந்த வீடியோ கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு டவுட்டுகளை, உங்களோட சந்தேகங்களை கண்டிப்பா தீர்த்து வைப்போம். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே பாக்குறேன். தேங்க்யூ ஸோ மச். நன்றி, வணக்கம். தேங்க்யூ.